ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் ஆர்என் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா ஹையர் ஃப்ரிட்ஜை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா டூ ஸ்டார் ரேட்டிங்ஸ் உள்ளது. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 278 லிட்டர்ஸ் வந்து இருக்குது. வாரண்ட்டி வந்து எல்லா ஃப்ரிட்ஜுக்கும் கொடுக்குற மாதிரி தான் 10 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நாங்கள் ரீசெண்டாக வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதனால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாமே அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து இருக்குது. இதில் 2 கலர் இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வச்சுருக்கிற கலர் பிளாக் வித்து ஒரு மாதிரி சாண்டில் கலர் மாதிரி உள்ளது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ மாதிரி ஒரு இலை மாதிரி இருக்குல்ல, ஸோ அதிலே வந்து ரெட்டு இருக்கும். ஸோ இந்த 2 கலர் தான் ஆப்ஷன் இருந்தது. நாங்கள் வந்து இந்த கலர் வந்து சூஸ் பண்ணோம். இந்த டோர் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கண்ணாடி பார்க்குற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கிளாஸ் வந்து இருக்குது. அப்புறம் லாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக் தான், அதுவும் வந்து மேலே தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லாக்கை வந்து க்ளோஸ் பண்ணாலே போதும், 2 டோரும் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி வந்து கைப்பிடியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சி திறக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர். இன்னொரு இது அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீசரை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். என்னென்னா நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த செட்டிங்ஸ். நார்மல் மோடு வந்து என்னென்னா நம்ம ஃப்ரீசர் எப்போயுமே ஃப்ரீசர் மோடில் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த இது தான். கன்வெர்ட்டபிள்னா தான் ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாக மாற்றுறது. இப்போ வந்து நார்மல் மோடில் இருக்கும்போது நீங்கள் ஐஸ்கிரீம், ஐஸ் க்யூப் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். கன்வெர்ட்டபிள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து காய்கறி கூட வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்புறம் சூப்பர் ஃப்ரீசர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும், ரொம்ப ஐஸ் கட்டியாயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு கூலிங் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் நார்மல் மோட்னா நம்ம நார்மல் ஃப்ரீசராக இருக்கும். கன்வெர்ட்டபிள்னா ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக மாறிடும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். ஐஸ் க்யூப் மேக் பண்ணுறதுக்கு ஐஸ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் முட்டையெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக் ரேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. எக் ரேக் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வைக்கிறதோட ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம செட் பண்ணும் போது அதை வந்து செட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா சைட்லே டோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஃப்ரிட்ஜிலுமே இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த செட்டிங்ஸ்லாம் வந்து நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த எல்லா இதுலையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை பார்த்தும் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் ரேக் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து 2 செல்ஃப் வந்து இருக்குது. அது மாதிரி நடுவுலுமே ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி ஒரு ரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஹோல் ஃப்ரீசர். ஸோ மேலே உள்ள டோர் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ கீழே வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அதே மாதிரி தான் சைடில் தான் வந்து கைப்பிடி இருக்குது, அதுவுமே நல்லா லென்த்தாக இருக்குது. ஸோ நம்ம வந்து திறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து சில ஃப்ரிட்ஜிலலாம் எல்லோ கலர் லைட்லாம் இருக்கும், இதில் வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இன்னுமே வந்து அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து செல்ஃப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த செல்ஃப்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணிக்கணும். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள் பாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் எப்போயுமே சொல்கிற மாதிரி என்னென்னா இந்த வெஜிடபிள் பாக்ஸுக்கு மேலே ரொம்ப ஹெவியான வெயிட்டை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணவே கூடாது. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக உள்ள ப்ராடக்ட்ஸ் தான் வந்து அதில் வந்து ஸ்டோர் பண்ணணும். மேலே உள்ள கிளாஸ்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ ஹெவி வெயிட்னாலும் வந்து வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து இந்த மாவு பாக்ஸு அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வெயிட் ஆகும் போல, ஸோ அதெல்லாம் வந்து அங்கே வச்சுக்கலாம். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் கூலிங் செட் பண்ணுறதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கூலிங்ஸ் வந்து இருந்தால் உங்கள் ஃபுட்டுலாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸு, அப்புறம் வந்து மெடிக்கல் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வச்சுக்கலாம் அஸ் யூஷுவல். அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு ரேக் இருக்கும் எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும், அது வந்து இல்லை. ஏன்னா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லென்த்துக்கு இருக்குது. ஸோ நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அதனால சைட் டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இந்த மெடிக்கல் அதாவது பியூட்டி சம்திங் ஏதாவது வந்து க்ரீம் ஏதோ உள்ளே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறத இந்த இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை வந்து எப்படி திறக்கிறது அப்படின்னு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஓப்பன் டைப் வந்து இருக்குது. இந்த ஸ்லைடிங் செல்ஃபில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா, இதுதான் ஃபஸ்ட்டு செல்ஃப். ஸோ வந்து இதில் வந்து பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, ஸோ அந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கடுத்து உள்ள செல்ஃப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேணுங்கிறது மாவு அந்த மாதிரி என்னென்ன திங்ஸ்லாம் உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ ஃப்ரீசர் வந்து எப்படி இருக்குது, அப்புறம் வந்துட்டு கீழெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு கைப்பிடி வந்து இது தான். அதுக்கப்புறம் கீழே நான் சொன்னேன் இல்லையா, சிங்கிள் லாக் தான் வந்து இருக்குது. இந்த லாக்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ள டோரே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் மேலே லாக் பண்ணால் மட்டும் போதும், கீழே உள்ளதும் வந்து லாக் ஆயிரும். ஸோ அதை எப்படின்றதை நான் இப்போ வந்து காட்டுறேன். இப்போ வந்து இந்த மேலே உள்ள டோரை வந்து க்ளோஸ் பண்ணோன்னே அந்த 2 இதுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. இந்த இருக்குல்லையே அந்த ஹோல் தான். ஸோ இந்த ஹோல் வழியாக அந்த லாக் வந்து கீழே உள்ள டோரையும் வந்து கனெக்ட் ஆகிடுது. ஸோ 2 டோருமே வந்து நீங்கள் வந்து மேலே உள்ள லாக் மட்டும் போட்டிங்க அப்படின்னாலே 2 டோருமே வந்து நல்லா க்ளோஸ் ஆயிரும். ஸோ இதுதான் இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கீழே லாக் வச்சுருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு திறந்துருவாங்க. இதே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற ஃப்ரிட்ஜ் வேறு. ஸோ மேலே லாக் பண்ணும்போது உங்களுக்கு டோர் நல்லா லாக் ஆயிரும். சின்ன பிள்ளைகளுமே வந்து ஈஸியாக வந்து நோண்ட மாட்டாங்க. அது மாதிரி ஃப்ரிட்ஜோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 kg கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து கீழே வந்து ஸ்டாண்ட் வந்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஹெவி வெயிட்டான ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கும்போது கீழே வந்து ஸ்டாண்ட் வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்பில்டாகவே இருக்குது. சப்போஸ் உங்கள் ஏரியாவில் வந்துட்டு கரண்ட்டு வந்து லோ வோல்டேஜ் அப்புறம் ஹை வோல்டேஜ் அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் அடிக்கடி வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்வெர்ட்ரு மாட்டிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இன்னொன்று வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 30,000 கிட்ட ஆச்சு, அதாவது 30,000 ரூபாய். இந்த ஃப்ரிட்ஜை பற்றின டீட்டெயில்ஸ் வேறு எதுவும் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.